ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு கீரை சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த இலை பேர் வந்து அப்பக்கோவை இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து வயல்வெளிகள், அதாவது நீர், அது தண்ணி அதிகமாக இருக்க இடத்துல வந்து இது வந்து ஒரு கொடி வகை. ஈரப்பதம் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து தான் இருக்கும். இதோட லீஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக சாஃப்டாக இருக்கும். பேக் சைடில் வந்து ஒரு பஞ்சு மாதிரி ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இது வந்து ஷேப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கும். இந்த லீஃப் வந்து பார்த்திங்கன்னா கொடி வகை. இது வந்து கோவை இலை கிடையாதுங்க. இது பேர் அப்பக்கோவை. ரெண்டும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்கறக்கு. ஆனால் அது வந்து கொஞ்சம் இலை வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது பண்ணி எடுத்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தான் வரும். அந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அதை வந்து ஈஸியாக போக்குறதுக்கு இந்த தலை வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இலை வந்து இப்படி தான் கொடியாக நல்லா அடர்த்தியாக படர்ந்து இருக்கும். மஞ்சள் நிற பூவும் கோவை பழம் மாதிரியே ஒரு சின்ன பழமும் இருக்கும். இப்போ இந்த இலையோட பயன்கள் வந்து நான் இங்கே வந்து நோட்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இருமல், சளி, நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லா கேட்கும். இலையை வச்சு நான் ஒரு சட்னி தான் செய்ய போகிறேன். இந்த சட்னிக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். இதுக்கு வந்து 1.5 டீஸ்பூன் தனியா விதை, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு 5 மிளகு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே எண்ணெய் விட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதையும் நீங்கள் வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் ஒரு நிமிஷம் வறுத்துக்குங்க. வறுத்துட்டு இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்குங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் அந்த அப்பக்கோவை இலை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பூச்சி, தூசு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதனால் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 தடவை அலசி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து இந்த சளிக்கெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் நல்லா கேட்கும். ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஒரு பெரிய சைஸாக இருக்க மாதிரி பார்த்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 2 நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து கடைசியில் இந்த சட்னிக்கு வந்து கொஞ்சம் புளி சேர்ப்போம். அதனால் வந்து தக்காளி வந்து நான் இன்றைக்கி வந்து சின்ன சைஸாக இருக்குங்கேட்டு 2 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி போதும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சட்னி மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தோட ரசம், அதாவது பூண்டு ரசம் இல்லைன்னா பருப்பு ரசம் இந்த மாதிரி ஏதாவது ரசம் வச்சுட்டு உடம்புக்கு முடியாதப்போ கூட அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் டைமுமே வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி ஏதோ ஒரு ரச சாதத்தோடையும் சாப்பிட்லாம், இல்லை வெறும் சாதத்துலேயே நீங்கள் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி சட்னி மாதிரியே தான் இருக்கும். இந்த இலைக்கும் வந்து கசப்பு தன்மை இருக்குது. ஆனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம வதக்கி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இலையோட வாசனையும் எதுவும் இருக்காது. டேஸ்ட்டு வந்து இந்த கசப்பு வராது. இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதையும் நம்ம அந்த இலையையும் சேர்த்து, இந்த இலை வந்து நல்லா சுருங்கி வதங்கணும். அந்தளவுக்கு வந்து வதக்கணும். அப்படியே வந்து 1-2மா வதக்குனிங்கன்னா கொஞ்சம் கசப்பு அடிக்கும். அதனால் வந்து நல்லா வந்து சுத்தமாக அப்படியே சுண்டிடணும். அந்தளவுக்கு வந்து நீங்கள் வதக்கிக்குங்க. இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தோட்ட சைட்லலாம் போனீங்கன்னா இந்த ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்ருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கோவை இலை மாதிரியே இருக்கிறங்காட்டி கோவை இலையை கூட கொடுத்துருவாங்க. ஆனால் இது பேர் வந்து அப்பக்கோவை இலைங்க. 2 வேறு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது வந்து பழம், கோவை பழம் மாதிரியே சின்னதாக ஒரு பழம் வரும். இப்போ தேங்காய் வந்து ஒரு 4 ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து வதக்கிட்டேன். ஒரு சின்ன துண்டு, அதாவது சின்ன துண்டு என்ன சொல்கிறது, சிறு நெல்லிக்காய் அளவு நான் வந்து புளி வந்து வச்சு அவ்வளோதாங்க உள்ளே வச்சுட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம வதக்கி வச்ச பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து தண்ணி விடாமல்
கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப கரகரப்பாக இல்லை, கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிட்டிங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கு கூட நீங்கள் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சளி இருமல், அதாவது குறிப்பாக குழந்தைகளுக்கு வந்து ஏற்படக்கூடிய சளி இருமலை வந்து இமீடியட்டாக போக்கும். இப்போ கிளைமேட் சேஞ்ச் நடந்துகிட்ருக்கு, இந்த டயத்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் குழந்தைகளுக்கு கிடைச்சா கொடுக்கலாம். இந்த இலையை வந்து அரியக்கோவைன்னு கூட சொல்கிறாங்க, ஏன்னா ரேராக கிடைக்கும், அதனால் அரியக்கோவைன்னு சொல்கிறாங்க.